இந்த உலகத்திலே உண்மையான நண்பன் யார்? கெட்டாத நண்பன் இந்த உலகத்திலே யார்? பாருங்க, இந்த உலகத்திலே நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அப்படி மனசில் காமாசையும் இல்லை, போதிய பொருள் பாவிக்க வேணும் என்று ஒரு எண்ணம் மனசுக்கு வர இல்லை, தவறான ஒன்றும் எண்ணம் மனசுக்கு வர இல்லை. ஆனால் நீங்கள் சாதாரணமான சமூகத்துக்கு போகும்போது நிறைய கதைகள் கேட்குது. இப்படி மாதிரி போதிய பொருள் பாவிக்க வேணும், இதை செய்ய வேணும், இதில் இன்பம் இருக்கி, இதை செய்ய வேணும், இது சுகம், அதே மாதிரி நிறைய கதைகள் கேட்குறது. அதே போல் பெண்கள் பார்க்கும்போது இதே பற்றி பார்க்க வேணும், இதே மாதிரி பார்க்க வேணும், அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறாங்க. அதுக்குள்ளே தெரியாமல் உங்களுடைய மனசுக்கு அதிக காமாசையும் வந்தா. அதே போல் போதியபூர்வம் பாவிக்க வேணும். அதே போல் நிறைய எண்ணம் வாரத்துக்கு காரணம்தான் கெட்ட நண்பன். பாருங்கள், நாம் இந்த உலகத்திலே இந்த சின்ன காலத்தில் அதே போல் ஒரு ஆசையும் இல்லை. ஆனால் சாதாரணமான இளம் காலத்திற்கு வரும்போது, சமூகத்திற்கு போகும்போது, தொழில் செய்கிறதுக்கு நிறைய ஸ்கூல் போகும்போது சரி, நிறைய விஷயத்தைக்கு வெளியே போகும்போது சரி, குடும்பத்தில் இருக்கும்போது சரி, நிறைய கதை கேட்டு இந்த மாதிரி மனம் இப்போ உங்களுக்கு இருக்கு. அதை மாற்ற பண்ண வேணும்னா உங்களுக்கு வேணும் ஒரு நல்ல நண்பன். அதே போல் நல்ல நண்பன் இருந்தனாலும் மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு நம்ம சாதாரணமான நல்ல வழியில் போகலாம். அதனால் பயப்படாதீங்க. கெட்ட நம்பம் இந்த உலகத்தை தன்னிடம் வாழ்க்கைக்கு தேவையில்லை. தனக்கு தேவை இந்த உலகத்திலே நல்ல நண்பன் மட்டும்தான். இந்த உலகத்திலே தனியாக வந்த நாம் தனியாகத்தான் இந்த உலகத்திலே கைவிட்டு போவேணும். அதனால் கெட்ட நண்பர்கள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லை. போதிய பொருள் பாவிக்கிட்ட வேறு தவறான வேலை செஞ்சுட்டு நீங்கள் ஏதாவது சரி பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கைக்கு வரும்போது அந்த கெட்ட நண்பர்கள் யாரும் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுங்க இல்லை. அதனால் யோசிங்க. இந்த காரணம் பற்றி யோசித்த நல்ல நண்பன் யார் என்றால் நல்ல தேடி பாருங்கள். அதுக்குள்ளே இந்த உலகத்திலே உண்மையான நல்ல நண்பனும் கெட்ட நண்பனும் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளலாம்.